இந்த ஒரு ஏஐ டூல் உங்ககிட்ட இருந்தா போதும் ஹூஸ் பாப் இது மாதிரியான சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் உங்களாலேயே ஃப்ரீயா ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். உங்ககிட்ட கூட இசை இருக்கு சார் புரியுற மாதிரி சொல்லுங்க சார். புரியலையா தம்பி? அது என்ன ஏஐ வெப்சைட்ன்றதை டக்குன்னு சொல்றேன், பட்டன் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஏஐ வெப்சைட்ல உங்களுக்கு வேணுன்ற சவுண்ட் எஃபெக்டை டைப் பண்ணிட்டு அதோட டியூரேஷன் ஸ்டைலை சூஸ் பண்ணிட்டு ஜெனரேட் கொடுத்தா டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ்ல சவுண்ட் எஃபெக்ட் ரெடி ஆயிருக்கும். அதுல வேணுன்றதை நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டோட டைரக்ட் லிங்க் வேணும்னா சவுண்ட்னு கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான ஏஐ அப்டேட்ஸுக்கு நம்ம ஆப் 6 ஃபாலோ பண்ணிக்கோங்க.